ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு சத்யாஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம சத்யாஸ் குக்கிங்கில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வீட் பரோட்டா. இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 கப் வீட் ஃப்ளோர், அதாவது கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. 2 கப் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சால்ட் வந்து 2 டீஸ்பூன். வாட்டர் வந்து நான் 1 கப்புக்குமே கம்மியாக தான் எடுத்திருக்கேன். 1 கப் வாட்டர் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம பிசைய ஆரம்பிக்கணும். தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிடுங்க. அப்போ தான் சால்ட் எல்லா பக்கமே நல்லா பரவலாக வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். இப்போ நான் அந்த 1 கப் வாட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அதை வந்து பிணைய போகிறேன். அந்த டவ் வந்து நல்லா சாஃப்டாக வரணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து பரோட்டா வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நம்ம பிணைய ஆரம்பிக்கலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நடுவில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போது அதை எடுத்து வேற ஒரு ஃப்ளாட்டான பிளேட்டில் வச்சுட்டு நல்லா அழுத்தி பிணையணும். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அதை பிணையணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்கள் வந்து ஆயில் இல்லைன்னு வெண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப சாஃப்டாக வரும். நல்லா இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான சாஃப்டான ஸ்மூத்தான மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி அந்த பவுல்லையே வச்சு ஒரு வெட் கிளாத், அதாவது ஈரமான துணி வச்சு அதை மூடி வச்சிடலாம். அது வந்து எப்பவுமே ட்ரை ஆகக்கூடாது, வெட்டாக தான் இருக்கணும், ஈரப்பதத்தோடு தான் இருக்கணும் அந்த மாவு. அதை வந்து 1 மணி நேரத்துலேருந்து நீங்கள் 2 மணி நேரம் வரைக்கும் வைக்கலாம். மினிமம் 1 மணி நேரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. பஞ்சு மாதிரி இருக்குது மாவு. இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து நான் ஒரு 6லேருந்து 7 உருண்டை எனக்கு கிடச்சிது. 2 கப்பு மாவு எடுத்தங்காட்டி அதை வந்து நல்லா ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். எனக்கு 7 உருண்டை கிடச்சிருக்கு, 7 பால்ஸு. இப்போ அதுலேயும் நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் அதில் ஆட் பண்ணிவிட்டு அது வந்து ரொம்ப வெட்டாக தான் இருக்கணும், ட்ரையாக இருக்கக்கூடாது. எனக்கு ட்ரையாக விட்டிங்கன்னா கெட்டி ஆயிரும் மாவு. ஸோ அதனால் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் நான் அதை மூடி வைக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து அதை வந்து விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு பரோட்டா வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போது ஆஃப்டர் 30 மினிட்ஸ், அரை மணி நேரம் கழித்து எடுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு மாவு. இப்போ நம்ம ஒரு ஃப்ளாட்டான பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணாலும் சரி, கீ ஆட் பண்ணாலும் சரி. இப்போது கொஞ்சமாக மாவு, உதிரி மாவு எடுத்து அதில் போட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு எடுத்து அதில் வச்சுட்டு நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். அதில் வந்து கொஞ்சமாக ட்ரை மாவு வந்து தூவி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இது ஃபுல்லாமே கோதுமை மாவு தான், அதனால் உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. மைதாவும் சேர்த்தாதீங்க, அது உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ நம்ம கோதுமையிலேயே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது பெரட்டியாச்சு. இப்போ அதில் வந்துட்டு நம்ம நெய் வந்து 2-3 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஷ்ஷோ இல்லை கையிலேயே வச்சு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு 2 மெத்தட் சொல்ல போகிறேன். இது வந்து ஃபஸ்ட் மெத்தட். இந்த ஃபஸ்ட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு ப்ளீட்டாக மடித்து எடுக்கணும். இப்போ நம்ம சாரீ கலர் ப்ளீட்ஸ் எடுப்போம்ல, அந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. மாவை மெதுவாக பண்ணணும். அதுக்கப்புறமா இப்படி அடித்து விடுங்க. கொஞ்சம் தூரமாக இழுத்துட்டு இப்படி அடித்து விடணும். அப்போ வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து அந்த லேயர் வர்றது வந்து ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். கடைசியாக எண்ணில் வந்து நீங்கள் அதை வந்து மேலே வச்சு அமுத்தி விடணும். சைடில் வச்சிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும் பரோட்டா. ஸோ அதனால் வந்து அந்த எண்டை வந்து நடுவால் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு கீ ஆட் பண்ணி நீங்கள் கையிலேயே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைஃப் வச்சுட்டு, ஷார்ப் நைஃப் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நம்ம வந்து அந்த மாவை வந்து கட் பண்ணி விடணும். லேயராக ஒரு ஸ்ட்ரைப் மாதிரி நம்ம கட் பண்ணிகிட்டே இருக்கணும், ஃப்ரம் டாப் டு பாட்டம். இது வந்து செகண்ட் மெத்தட். நீங்கள் அந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் நீங்கள் அதே ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு இது ஈஸியாக இருந்தால் நீங்கள் இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து 2 மெத்தடுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 2மே ஈஸியான மெத்தட் தான். அவ்வளோதாங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நைஃப்லேயே அதை அப்படியே தள்ளி விடணும். கையில் வச்சிங்கன்னா ரொம்ப இதாகிடும். நைஃப்லேயே அந்த ஸ்டிப்ஸை வந்துட்டு ஒட்டுக்காக கொண்டு வரணும்.
அப்படியே ஒட்டி ஒட்டி தான் வரும். அது பரவாயில்ல, நீங்கள் அப்படியே அந்த லேயரை மட்டும் தனித்தனியாக எடுத்து ஒட்டுக்கா கொண்டு வந்துடுங்க. இப்போ நம்ம வந்துட்டு அதை வந்து ரோல் பண்ணிடலாம். ரோல் பண்ணிவிட்டு அதே மாதிரி கீ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து கையிலேயே ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப திக்காக இருக்கணுங்க, தின்னாக வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கூடாது. பரோட்டா வந்து திக்காக நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கணும். இப்போ டவா வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம அந்த ரோல் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுட்டு நம்ம வந்து கீ அப்ளை பண்ணிக்கணும். நீங்கள் ஏன் கீ அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன்னா, அது வந்து ரொம்ப ஹார்டாயிரும் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ கீயோ இல்லை ஆயிலோ அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் அது வந்து சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஹீட் பண்ணுறக்கு ஆரம்பிங்க. பேஸ் வந்து குக் ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். அப்பப்போ நம்ம வந்து கீ வந்து அதில் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபுல்லாக அது வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம அதை வந்து குக் பண்ணணும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான பரோட்டா ரெடி ஆயாச்சு. இப்போ ஒரு 2-3 பரோட்டா ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து அதை ஒட்டுக்கா வச்சு அடிக்கணும். அப்போ தான் அதோட லேயர்லாம் தனித்தனியாக நம்மளுக்கு பிரிஞ்சு கிடைக்கும். இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான பரோட்டா லேயராக வந்திருக்கு, அழகாக வந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இந்த பரோட்டா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.